கேடன் லைவ்ல எப்படி டைப் ரைட்டிங் எஃபெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். ப்ராஜெக்ட் பெனில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கிளிப் ஆட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டைட்டில் வேணும்னாலும் சரி, டெக்ஸ்ட் வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு பேராகிராஃப் மாதிரி வேணும்னாலும் சரி, அதை நீங்கள் வந்து இங்கே டைப் படிச்சுக்கோங்க. டைப் படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இதோட டெட் சென்டரில் இருக்கணும்னாலும் நீங்கள் சென்டர் பண்ணிக்கோங்க. இல்லை ஷேடோ ஆட் பண்ணணும்னாலும் நீங்கள் ஷேடோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதில் வந்து பேக்ரவுண்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஷோ பேக்ரவுண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக டைப் படிச்சுக்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் டைட்டில் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைட்டில் வந்து கிரியேட் ஆகிடும். இப்போ நீங்கள் கிரியேட் பண்ண டைட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பின்ல இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் டைம் லைனில் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் டேப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மேஸ்க் அண்ட் கீயிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரோட்டோஸ்கோப்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி உங்கள் டைட்டில் கிளிப்பில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து மாஸ்க் ஆட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்கள் டைட்டில் வந்து தெரியும். அதை வந்து நீங்கள் ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி அது கிட்ட படாமல் நீங்கள் வந்து ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி நீங்கள் வந்து மாஸ்க் வந்து கிரியேட் பண்ணுங்கள். மாஸ்க்கை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து ரைட் கிளிக் தான் மாஸ்க்கை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான கீ. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மாஸ்க் வந்து க்ளோஸ் ஆயிரும். இப்போ டைம் லைனில் இருக்கிற அந்த டைட்டில் கிளிப்பை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஆப்பரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா சப்ராக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே டெக்ஸ்ட் வந்து மறைஞ்சிரும். உங்களுக்கு எத்தனாவது ஃப்ரேமில் வந்து டெக்ஸ்ட் வந்து ரிவீல் ஆகுறோங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃப்ரேமில் வந்து நீங்கள் கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஐக்கனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீ ஃப்ரேம் வந்து ஆட் ஆகிடும். இப்போ கீ ஃப்ரேம் வந்து ஆட் ஆன உடனே நீங்கள் இப்போ வந்து அந்த மாஸ்க்கை வந்து நீங்கள் ரைட் சைடு வந்து நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஃபுல்லாக மூவ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் வந்து முழுசாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து டைப் ரைட்டிங் எஃபெக்ட் மாதிரி தெரியும். இதே மாதிரி நீங்கள் எல்லா டெக்ஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக டைப் ரைட்டிங் எஃபெக்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக மாஸ்க்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எப்படி கேடன் லைவில் டைப் ரைட்டிங் எஃபெக்ட்டை வந்து யூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா, ஆனால் உங்களுக்கு இன்னும் எப்படி கேடன் லைவில் டெக்ஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ணுறது எப்படின்னு இன்னும் தெரியலனா, இப்போ ஸ்க்ரீனில் ஜாவாகிற இந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் நான் எப்படி ஒரு டெக்ஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ணுறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.